வணக்கம். தீவு தேசமான சிங்கப்பூரை சுற்றி பார்க்க வர எல்லாருமே சொல்கிற இடங்கள் பார்த்திங்கன்னா, ஆற்று சஃபாரி எனப்படும் ரிவர் சஃபாரி, ஜூ, விலங்கியல் தோட்டம், சென்டோசா தீவு, கார்டன்ஸ் பை த பேன்னு சொல்லப்படுற கரையோர பூந்தோட்டம், பறவைகள் பூங்கா, இந்த மாதிரியான இடங்கள் தான். சிங்கப்பூர் பூமத்திய ரேகைக்கு பக்கத்துலேயே இருக்கிறதால இங்கே வருஷம் பூரா மழை பெய்யுங்க. அதே மாதிரி அதுக்கு சரிக்கு சமமாக வெயிலும் இருக்கும். என்னதான் பல அடுக்கு கட்டிடங்களாக சிங்கப்பூர் தெரிஞ்சாலும் இன்னும் இயற்கை தாயின் அழகை அப்படியே நம்ம ரசிக்கும்படி பல இடங்களை பாதுகாத்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி இந்த காணொலியில் அந்த பசுமையான சிங்கப்பூருக்குள்ளே இருக்கிற பல பூங்காக்களில் ஒரு பூங்கா, டெய்ரி ஃபார்ம் நேச்சர் பார்க், டெய்ரி ஃபார்ம் இயற்கை பூங்கா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதில் இருக்கிற சில அழகான இடங்களை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சுமார் 75 ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட இந்த தேசிய பூங்காக்குன்னு ஒரு வரலாறு இருக்குங்க. நம்ம எல்லாருக்கும் சார்ல்ஸ் டார்வினை பற்றி தெரியும். ஆஸ்திரேலியாவில் டார்வின் பேரில் ஒரு ஊரே இருக்குது. ஆனால் வாலஸ் அப்படிங்கிறவரும் சார்ல்ஸ் டார்வின் மாதிரியே ஒரு ஆராய்ச்சியாளர் தான். அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாலஸ் அவர்களுடைய தூண்டுதலால் தான் சார்ல்ஸ் டார்வின் உயிரினங்களின் படிவளர்ச்சி பற்றி ஆராய்ச்சி செஞ்சாராம். 1854ஆம் ஆண்டில் இருந்து அன்றைய மலாயாவுக்குள்ளே இருந்த இன்றைய சிங்கப்பூர் பகுதிகளில் தொடர்ந்து 8 ஆண்டுகள் ஆராய்ச்சி செஞ்சாராம் வாலஸ். அதனால தான் இந்த பூங்காவுக்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய 2 கிலோமீட்டர் நடப்பாதைக்கு வாலஸ் ட்ரெயில்னு தான் பேர். நாங்கள் போன அன்னைக்கு வெயிலே இல்லைங்க. மேகமூட்டத்தோட ரொம்ப அழகாக நாங்கள் ரசிச்சுட்டு வந்தோம். நீங்கள் பார்க்குற கேமரா எல்லாமே கிட்டத்தட்ட 50,000 சிங்கப்பூர் வெள்ளி, 25 லட்ச ரூபா இருக்கும். இவங்க எல்லாருமே பறவை ரசிகர்கள். அதனால தான் இவ்வளோ பெரிய கேமரா வச்சுட்டு நிற்கிறாங்க. இதில் ஒருத்தர் அப்போ தான் எடுத்திருந்த ஆந்தைகளோட படத்தை எனக்கு பகிர்ந்தாருங்க. இங்கிலீஷில் ஃபர்ன்ஸ்னு ஒரு வகையான தாவரம் இருக்குது. அது தமிழில் நம்ம சொல்கிற பேர் பெரணி இல்லைன்னா சூரல். இது ஒரு வகையான பூக்காத தாவர வகை. அந்த மாதிரி தாவரம் இந்த பூங்காவில் நிறைய இருக்குது. நான் பார்த்த இந்த பூ ரொம்பவே எனக்கு வித்தியாசமாக இருந்துச்சு. மஞ்சளும் வெள்ளையுமா இருக்கிற இதுக்கு லாலிபாப் பிளான்ட்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் தாங்க திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சுது. கொடையை பிடிச்சிக்கிட்டே நடந்து வந்தோம். இந்த ஊலி கால்ஸ் அப்படிங்கிறது இதோட பேராம். செடிகளில் வேரில் பூச்சி பிடிச்சிருச்சுன்னா அதுக்காக அந்த செடி காட்டுற எதிர்வினையாம் இந்த ஊலி கால்ஸ். இலை முழுக்க பூ போட்ட மாதிரி இருக்குது. ஆனால் இது கூட அழகாக தான் இருக்குது. சிங்கப்பூர் குவாரி பக்கத்தில் இருக்கிற வெட்ட வெளியில் மழை நின்ன பிறகும் மனசே இல்லாமல் வானத்தை பார்த்தபடி கொஞ்ச நேரம் நடந்துட்டு இருந்தோம். மழையில் நனைஞ்ச மஞ்சள் பூக்களை பார்த்துக்கிட்டே திரும்பினோம். எப்படி நல்லா இருக்கா? நன்றி, வணக்கம்.